அஜித்தும் இல்ல தானிஷும் இல்ல சூர்யா. இது என்ன புது ட்விஸ்டா இருக்கு? தமிழ் சினிமா காமெடியனாக அறிமுகமாகி அதன் பிறகு இப்போது ஹீரோவாக ஜொலித்துக் கொண்டிருப்பவர் நடிகர் சூரி. அதற்கு முன் சின்னத்தில சில தொடர்களில் நடிச்சிருக்காரு. மதுரையை பூர்வீகமாக கொண்ட சூரி இன்று ஒரு பெரிய அந்தஸ்து அடைஞ்சாலும் சொந்த ஊரின் கலாச்சாரத்தின் பண்பாட்டையும் மறக்காதவரா இப்ப வர இருக்கிறாரு. தற்போது ஹீரோவாக படங்களில் நடித்து வரும் சூரி இனிமே காமெடிக்கு நோ சொல்லிட்டாராம். இந்த நிலையில சூரியின் அடுத்த படம் குறித்த அப்டேட் இன்று வெளியாயிருக்குங்க. செல்ஃபி என்ற படத்தை இயக்க மணிமாறன் அடுத்ததாக சூர்யா வைத்து ஒரு படத்தை எடுக்க போகிறாராம். இந்த படத்தை விடுதலை படத்தை தயாரித்த எல்ரட் தான் தயாரிக்க இருக்கிறாங்களாம். ஏற்கனவே எல்ரட் நிறுவனம் அஜித்தை வைத்து ஒரு படம் தயாரிப்பதாக இருந்துச்சு. அதன் பிறகு வெற்றிமாறன் தனுஷ் கூட்டணியில் ஒரு படத்தை தயாரிப்பதாக இருந்தது. ஆனா இப்போ அஜித்தும் இல்ல தனுஷும் இல்ல, சூர்யா வைத்துதான் எல்ரட் நிறுவனம் படத்தை தயாரிக்க போகிறார்களாம். சமீப காலமாக சூரியன் படங்கள் நல்ல வரவேற்பை பெற்று வருவதால் மணிமாறன் இயக்கும் இந்த படமும் பெரும் எதிர்பார்ப்புகள் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. செல்ஃபி படம் மக்கள் மத்தியில் பாசிட்டிவ் விமர்சனத்தை பெற்ற திரைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது.